In today's class, we are going to deal four poems. One was written by Sylvia Plath. Another one was written by H.W. Longfellow, which is a sonnet. And the third one was written by Carl Sandburg. It is Happiness. And fourth one was written by Ralph Waldo Emerson. So in the நாலு பேர்த்தோட poems தான் இன்னைக்கு பார்க்க போறோம். We are going to deal with the poems of H.W. Longfellow, Sylvia Plath, Carl Sandburg and Ralph Waldo Emerson. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நேச்சர். ஸோ நேச்சர் அப்படின்ற ஒரு போயம் பார்க்க போகிறோம். இட் இஸ் அ சானட். சானட்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். சானட்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 14 லைன்ஸ் இருக்க போயமை நம்ம சானட் அப்படின்னு சொல்லுவோம். சானட்னா 14 லைன் இருக்கும். ஸோ இந்த சானட்ல ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோ, ஹெச்டபிள்யூ லாங்ஃபெல்லோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நேச்சர்னா என்ன அப்படின்றத ரொம்ப அழகா இந்த போயம்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போயமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இட் இஸ் அ மெடிடேஷன் ஆன் த டைனமிக்ஸ் ஆஃப் டைம், மொராலிட்டி அண்ட் சோல் அப்படின்றதா இந்த போயம். சரிங்களா? ஸோ இயற்கை அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகாக ஒரு 14 லைன்ஸ்குள்ளரே முடிச்சிட்டார். ஸோ அந்த போயம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஹெச்டபிள்யூ லாங்ஃபெல்லோட பயோகிராஃபி பார்த்துக்கலாம். ஸோ ஹெச்டபிள்யூ லாங்ஃபெல்லோட லைஃப் ஸ்பேன் பார்த்தோம் அப்படின்னா, இட் இஸ் பிட்வீன் 1807 அண்ட் 1882. இன்ஃபேக்ட் ஹெச்டபிள்யூ லாங்ஃபெல்லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஹி வாஸ் அ வெரி ஃபேமஸ் பொயட் who was born in Maine, M-A-I-N-E, Maine. இவரோட ஃப்ரெண்டு பார்த்தோம் அப்படின்னா நேதனில் ஹத்ரோன். நேதனில் ஹத்ரோன் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நீங்கள் ஹத்ரோன்றத ஹவுத்ரோன் கூட நிறைய பேர் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். நேதனில் ஹவுத்ரோன். ஹவ் யூ எவர் கம் அக்ராஸ் ஹிஸ் நேம்? நேதனில் ஹவுத்ரோன். எஸ், அகெயின் வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்களா? வெயிட் பண்ணுங்க. ஸோ நம்ம நாதனில் ஹத்ரோன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கன் லிட்ரேச்சரில் ஒன் ஆஃப் த ஃபேமஸ் நாவல்ஸ் த ஸ்கார்லெட் லெட்டர் அப்படின்ற ஒரு நாவல் எழுதின ஒரு நாவலிஸ்ட் தான் நேதனில் ஹத்ரோன். இந்த நேதனில் ஹத்ரோன் யாரு அப்படின்னா, நம்மளுடைய ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. சரிங்களா? லிட்ரரி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரியான ஒரு இவரை நம்ம செயின்ட்னு சொல்லுவாங்க. நிறைய ஒன் ஆஃப் த மோஸ்ட் ரெப்யூட்டட், மோஸ்ட் ரெஸ்பெக்டட் ஆத்தர் இன் அமெரிக்கன் லிட்ரேச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோ. வேர்ட்ஸ்வர்த் இல்லைங்க, வேர்ட்ஸ்வர்த். நம்ம வேர்ட்ஸ்வர்த் இருக்காரு இல்லைங்களா, வில்லியம் வேர்ட்ஸ்வர்த், அது மாதிரி இவரோட நேம் வேர்ட்ஸ்வர்த். சரிங்களா? ஸோ ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோ. ஸோ இவரோட லைஃப் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோ பற்றி பார்த்தோம் அப்படின்னா, I was born in Maine and he was educated at Bowdoin College. One of the close friends of Nathaniel Hawthorne. நேதனில் ஹத்ரோன் பற்றி நான் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கேன்? த ஸ்கார்லெட் லெட்டர் அப்படின்ற கிரேட்டஸ்ட் நாவல் எழுதின ரைட்டர் தான் நேதனில் ஹத்ரோன். அவருடைய கிளாஸ்மேட் எங்கே? பவுடாயின் காலேஜில். பவுடாயின் காலேஜ்க்கு அப்புறம் நம்மளோட ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் அரௌண்ட் ஒரு 18 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஹார்வர்ட்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு முழுக்க போயம் எழுத ஆரம்பிச்சிடுறாரு. இவரோட ஃபேமஸான போயம்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, வாய்ஸ் ஆஃப் த நைட், பேலட்ஸ், டேல்ஸ் ஆஃப் வே சைட் இன், த சாங் ஆஃப் ஹயவதா, இதெல்லாம் இவரோட ரொம்ப ஃபேமஸான நாவல்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். இதை தாண்டி இவரோட ஃபேமஸான போயம்ஸ். இவரோட போயம்ஸை தாண்டி இவர் நிறையா ரைட்டிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வேரியஸ் சப்ஜெக்ட்ஸில் எழுதியிருக்கார். சரிங்களா? லைக் ஹி ஹஸ் ஆல்சோ ரிட்டன் சம் ஆஃப் எஸ்ஸேஸ், நிறைய எஸ்ஸேஸ் எழுதியிருக்காரு. ஸோ இவரோட ஷார்ட்டர் போயம்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, த ஆரோ அண்ட் த சாங், டே இஸ் டன், எ சாம் ஆஃப் லைஃப். இந்த சாம் ஆஃப் லைஃப் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். இப்போ ரீசெண்டாக 12th சிலபஸ் மாற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் சாம் ஆஃப் லைஃப் தான் 12th ஃபர்ஸ்ட் போயமாகவே இருக்கும். சரிங்களா? சாம் ஆஃப் லைஃப் எழுதியிருக்காரு. அதை தாண்டி இவாஞ்சலின் அப்படின்ற ஒரு எபிக் போயம் எழுதியிருக்காரு. பால் ரெவரிஸ் ரைட், த சாங் ஆஃப் ஹயவதா, த கோர்ட்ஷிப் ஆஃப் மைல்ஸ் ஸ்டாண்டிஷ், த வில்லேஜ் பிளாக் ஸ்மித், இதெல்லாம் இவரோட சம்மத போயம்ஸ். இப்போ இந்த போயம் பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நேச்சர்
அப்படின்ற இந்த போயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய இந்த 60s எழுதின ஒரு போயம் தான். இந்த போயம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா he has given the meditation on the dynamics of time. டைம்னா எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகா வந்து ரசிச்சு இந்த போயம்ல கொண்டாந்துருக்காரு. மொராலிட்டினா என்ன, சோலோட தன்மை என்ன அப்படின்றதெல்லாம் இங்க சொல்லியிருக்காரு. ஸோ ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவோட ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பொயட் அப்படின்னு பார்க்கலாம். இன்ஃபேக்ட் அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவோட தேசிய கவி அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து இருந்தார். சரிங்களா? அமெரிக்காஸ் அன்அஃபீஷியல் நேஷனல் பார்ட் அப்படின்னு சொல்றாங்க. பார்ட்னா என்னதுங்க? அவை புலவர்னு அர்த்தம். ஸோ அன்அஃபீஷியல் நேஷனல் பார்ட் அப்படின்ற சொல்ற அளவுக்கு அவர் ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சனாக இருந்திருக்காரு. ஸோ அவருடைய அந்த 75th பர்த்டே வந்து நேஷனல் ஹாலிடேவாக கூட டிக்ளேர் பண்ணி காங்கிரஸ் வந்து ஆக்ட் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஒரு மனிதனோட பிறந்த நாளை பொது விடுமுறையாக மாத்துறாங்க அப்படின்னு எவ்வளோ பெரிய சாதனை பாருங்க. அது கூட பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1882 மார்ச்ல இறந்துட்டார் அப்படின்னு பார்த்தோம். அண்ட் இவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து இங்கிலாந்துல நார்மலாக இங்கிலாந்துல இருக்க நிறைய போய்ட்ஸ் இருந்தாங்கன்னா பொய்ட்ஸ் கார்னர் அப்படின்ற பிளேஸ்ல வெஸ்ட்மின்ஸ்டர் ஆபியில் பொய்ட்ஸ் கார்னர் அப்படின்ற பிளேஸ்ல வந்து பரி பண்ணுவாங்க. இவரையும் அங்கே தான் பரி பண்ணுறாங்க. ஸோ அதனால இவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மேன் ஆஃப் லெட்டர்ஸாக கன்சிடர் பண்ணி இங்கிலாண்டில் பரி பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நம்ம இந்த சானட்டுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். நேச்சர் அப்படின்ற சானட். ஸோ நேச்சர் அப்படின்ற இந்த சானட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுதான். ஸோ இதோட ரைம் ஸ்கீம்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏபிபிஏ அந்த ரைம் ஸ்கீமில் இருக்கு. ஆஸ் அ ஃபாண்ட் மதர். ஸோ இங்கே போயம் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கு. யூ கேன் see it. As a fond mother, when the day is over, leads by the hand her little child to bed, half willing, half reluctant to be led, and leaves his broken playthings on the floor, still gazing at them through the open door, nor wholly reassured and confronted by promises of others in their stead, which though more splendid may not please him more. So nature deals with us and takes away our playthings one by one, and by the hand leads us to rest so gently that we go, scarce knowing if we wish to go or stay, being too full of sleep to understand. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு போயம். ஆல்மோஸ்ட் இந்த சானட்டை ஒரு வாட்டி ரீட் பண்ணும்போதே உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கலாம். அர்த்தம் தெரியாதவங்க இன்கேஸ் நான் ரீட் பண்ணிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் இருக்க பேசேஜை நீங்கள் பார்த்துருந்தா கூட உங்களுக்கு ஹோல் போயமோட மீனிங்குமே தெரிஞ்சிருக்கலாம். இந்த ஹோல் போயமே எதை பற்றி அப்படின்னா ஒரு குழந்தை டாய்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கான். ஒரு குட்டி பையன் டாய்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கார். அப்போ ஒரு குழந்தை டாய்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தா என்ன பண்ணுவாங்க? அம்மா என்ன பண்ணுவாங்க? ஒரு குழந்தை டாய்ஸை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா அம்மா என்ன பண்ணுவாங்க? அதை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. எவ்வளோ நேரம் பார்த்து ரசிக்க முடியும்? குழந்தைய தூங்க வைக்கணும்னு என்ன பண்ணோம்? கண்ணு வா தூங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி கூப்பிட்டு போகும்போது அந்த குழந்தை ஹாப்பியாக உடனே ஓகேம்மா தூங்க வந்துடுறேன் அப்படின்னு அந்த குழந்தை போகுமா? என்ன பண்ணோம்? ஐயோ நான் தூங்க வரல, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடுறேனே அப்படின்னு அந்த குழந்தை அந்த அம்மாட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்கும். உடனே அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? வாப்பா இதை வச்சுட்டு வாப்பா, நாளைக்கு வந்து விளையாண்டுக்கலாம். நீ நான் சொல்லணும்பா, இப்போ உடனே வந்தீங்கன்னா நான் உனக்கு நாளைக்கு நல்ல இன்னொரு டாய் மோர் ஸ்பிளெண்டிடான ஒரு டாய் வந்து நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்றாங்களாம் அந்த அம்மா. உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுது? சரி ஆனால் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்ன பண்ணுது? தூங்க போகுது. இதுதான் நேச்சர். எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தூங்க வைக்கிறதுக்காக அந்த குழந்தையோட அந்த டாய்ஸ் எல்லாம் போட்டுட்டு அந்த குழந்தையை கூட்டிட்டு போறாங்களோ அது மாதிரி நேச்சரும் மனுஷனை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கைட் பண்ணுது. மனுஷன் இந்த உலகத்தில் இருக்கும்போது வரைக்கும் அவனுடைய பிளேத்திங்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இந்த உலகத்தை விட்டுட்டு போகும்போது என்ன கண்ணு வா அவ்வளோதான், அவனோட டைம் பீரியட் முடிஞ்சிருச்சு, யுவர் டைம் ஹஸ் கம், யுவர் சப்போஸ் டு டை நவ் அப்படிங்கும்போது உடனே மனுஷன் என்ன பண்ணுறான்? நான் சாக போகிறேன்னு சந்தோஷமாக சாக போகிறேன்னா இல்லை, என்ன பண்ணுவாருங்க? ரிலக்டண்ட்டாக எப்படி அந்த குழந்தை
ஐயோ நான் சாக போக மாட்டேன், நான் சாக போக மாட்டேன்னு ரெலக்டண்ட்டாக வந்து இருக்குதோ, அந்த குழந்தை பெட்டுக்கு போகும்போது தூங்க போகும்போது எப்படி அன்வில்லிங்காக பெட்டுக்கு போகுதோ அது மாதிரி மனுஷனும் அன்வில்லிங்காக பெட்டுக்கு போகிறான். அதே மாதிரி எப்படி அந்த மதர் வந்து என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு நீ டாய்ஸே விளையாட மாட்டேன்னு சொல்கிறாங்க, உனக்கு நாளைக்கு இன்னும் இதை விட அழகான டாய்ஸ் எல்லாம் நான் பண்ணித்தரேன், வாங்கித்தரேன் அப்படின்லாம் அஷூரன்ஸ் கொடுத்து மதர் கூட்டு போகிறாங்க. அதே மாதிரி நம்ம என்ன நினச்சிட்டு இறக்குறோம், ஒவ்வொருத்தரும் ஒரு நம்பிக்கையில் இறக்குறோம். என்ன நம்பிக்கையில்? ஓகே நம்ம இப்போ இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம், இந்த உலகத்தை விட்டுட்டு போனால் அடுத்து எங்கே போக போகிறோம்? மேபி நம்ம ஹெவனுக்கோ அல்லது ஹெல்லுக்கோ போவோம். ஹெவனுக்கு போவோம் மேக்ஸிமம் எல்லாரும் அதான் நினச்சிட்டு இருக்கோம். சாகும்போது நம்மெல்லாம் என்ன நினைப்போம்னு தெரியல. ஒருவேளை நினச்சா ஓகே நம்ம இந்த உலகம், இந்த கொடிய உலகத்திலிருந்து நம்ம எங்கே போக போகிறோம்? அட்லீஸ்ட் சொர்க்கம் மாதிரியான ஒரு நல்ல இடத்துக்கு போக போகிறோம். ஸோ அதனால் அதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் நம்ம இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக போகலாம் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அதுதான் இந்த ஹோல் போயமே. அவ்வளோதான். நேச்சர் அப்படிங்கும்போது இயற்கையை பற்றி ஹெச்டபிள்யூ லாங்ஃபெல்லோ சொல்லலை. சரிங்களா? நேச்சர் doesn't mean nature. That means it doesn't mean about woods or beautiful scenic beauty of the world. Nature here means the nature characteristics of human beings. சரிங்களா? நேச்சர் அப்படின்றது இங்க இயற்கையை குறிக்கல, நேச்சர் அப்படின்றது இங்க குணாதிசயத்தை குறிக்குது. எப்படி ஒரு குழந்தை எவ்வளோ நேரம் அந்த டாய்ஸ்ல விளையாண்டாலும் அந்த டாய்ஸை விட்டுட்டு போக மனம் இல்லாமல் ஒரு மாதிரி ரிலக்டண்ட்டாகவே தூங்க போகுதோ, அதே மாதிரி நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு நாள் இந்த உலகத்தில் ஆண்டு அனுபவித்தாலும் போகும்போது என்ன பண்ணுறோம்? அந்த குழந்தை எப்படி டாய்ஸை விட்டுட்டு ரிலக்டண்ட்டாக தூங்க போகுதோ, அதே மாதிரி மனிதனும் என்ன பண்ணுறான்? மகிழ்ச்சியோடு போகாமல் ஒரு மாதிரி அன்ஹாப்பி நோட்டோடவே போகிறான். சரிங்களா? The day is over, not it is the time for the little child to go to bed. The child is not very willing to go to bed just now. ஆனால் மதர் என்ன பண்ணுறாங்க? மதர் வந்து as a fond mother when the day is over, டே ஓவர் ஆனோடனே அந்த ஃபான் மதர் என்ன பண்ணுவாங்க? போயிட்டு அந்த குழந்தைய அப்படியே தலையெல்லாம் தடவி கொடுத்துட்டு லீட்ஸ் பை த ஹேண்ட் a little child to bed. அந்த லிட்டில் சைல்டு அப்படியே கையை பிடிச்சிட்டு பெட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுது? ஹாஃப் வில்லிங் ஹாஃப் ரெலக்டன்ட் டு பி லெட். அந்த குழந்தைய பெட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது அந்த குழந்தைக்கே பிடிக்கல, விருப்பமே இல்லாமல் தான் அந்த குழந்தை வருது. நான் தூங்க போகிறதுக்கே அந்த குழந்தை ரொம்ப ஹாப்பியாலாம் தூங்க போகல, ஒரு மாதிரி ஹாஃப் ஹார்ட்டடாக தான் அந்த குழந்தை தூங்குறதுக்கு வருது. சரிங்களா? அப்போ ஹாஃப் வில்லிங் ஹாஃப் ரெலக்டன்ட் டு பி லெட் அண்ட் லீவ்ஸ் ஹிஸ் ப்ரோக்கன் பிளே திங்ஸ் ஆன் த ஃப்ளோர். பிளே திங்ஸ்னால் இந்த இடத்துல ரெண்டு மீனிங். நம்ம ஹியூமன் லைஃப்பில் பிளே திங்ஸ்னால் என்னது? மெட்டீரியலிஸ்டிக் திங். இப்போ இந்த சைல்டு ரெஃபர்ஸ் டு ஹியூமன் பீயிங். நேச்சர், அதாவது ஃபாண்ட் மதர் ரெஃபர்ஸ் டு நேச்சர். அந்த குழந்தை போகும்போது கூட எப்படி போகுது? ப்ரோக்கன் பிளே திங்ஸ் ஃப்ளோரில் உடஞ்சி கிடக்குது, அதை பார்த்துக்கிட்டே போகுது. ஸ்டில் கேசிங் அட் தெம் தோ த ஓப்பன் டோர் ஓப்பன் ஆகிருக்கு. அந்த குழந்தைய அந்த என்ன பண்ணுது? இப்போ ரூமுக்குள்ளே போயிடுச்சு, பெட்ரூம்குள்ளே போயாச்சு. பெட்ரூம் போனாலும் அந்த டோர் ஓப்பனில் இருக்குது. அந்த அந்த டோரோட ஓப்பனிங் வழியாக அந்த டாய்ஸை பார்த்துட்டு இருக்கு. உடனே அம்மா என்ன பண்ணுறாங்க? நார் wholly reassured and comforted by the promise of others in their stead. அவங்க என்னென்னமோ ரொம்ப ஸ்ட்ராங்கான அஷூரன்ஸ், ஸ்ட்ராங்கான ப்ராமிசஸ்லாம் கொடுத்தாலும் அந்த குழந்தை அதுக்கு அடிபணியறதாக இல்லை. சரிங்களா? அந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட்ட ப்ராமிஸ்லாம் என்னது? இதை விட விச் தோ மோர் ஸ்பிளெண்டிட் மே நாட் ப்ளீஸ் இம் மோர். இதோட நல்ல நல்ல டாய்லாம் அவனுக்கு வாங்கி தரேன். ஸ்பிளெண்டிடான டாய். ஸ்பிளெண்டிட்னா என்னதுங்க? பியூட்டிஃபுல், மெஜஸ்டிக், எக்ஸ்ட்ராடினரி, அட்டகாசமான டாயெல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னா கூட ஷீ ஆர் ஹீ ஹஸ் நாட் பீன் கன்வின்ஸ்ட் பை த வேர்ட்ஸ் அப்படின்றாங்க. ஸோ இப்போதான் வர்றாங்க போயமுக்குள்ள. ஸோ நேச்சர் டீல்ஸ் வித் அஸ். ஸோ இயற்கை நம்ம கிட்ட அப்படிதான் டீல் பண்ணுது. அண்ட் டேக் அஸ் அவே அவர் பிளே திங்ஸ் ஒன் பை ஒன். நம்மளோட பிளே திங்கை ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டு போகுது. சரிங்களா? நமக்கு என்னென்ன இந்த உலகத்தில் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை ஒன்று ஒன்றா நம்மக்கிட்ட இருந்து நேச்சர் என்ன பண்ணுது? எடுத்துகிட்டு போகுது. அண்ட் பை த ஹேண்ட்
லீட் அஸ் டு த ரெஸ்ட். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த ரெஸ்ட்ன்றது என்னது? டெத்தை ரெஃபர் பண்ணது. லீட் அஸ் டு ரெஸ்ட் ஸோ ஜென்ட்லி. நம்மளை அமைதியா என்ன தேரி ரெஸ்டை நோக்கி நம்மளை கூட்டிட்டு போகுது. அட் தட் வி கோ ஸ்கேர்ஸ் நோயிங். ஸ்கேர்ஸ் என்னது? வெரி லெஸ். நம்ம எங்க போக போறோம்னே நமக்கு தெரியாது. இப்போ நம்ம இறந்ததுக்கு அப்புறம் எல்லாம் எங்க போவோம்? யாருக்குமே தெரியாது. ஏதோ சொல்றாங்க, யாரோ சொல்றாங்க. ஆனா சொல்றவங்க யாரும் போய் பார்த்தவங்க கிடையாது. அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. ஆக மொத்தம் இறந்ததுக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போவோம், நரகத்துக்கு போவோன்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஸ்கேர்ஸ் நோயிங். வி டோன்ட் நோ, வி நெவர் நோ இட். ஓகே. ஆனா நம்ம ஒரு நம்பிக்கையில இருக்கோம். ஒருவேளை நம்ம சொர்க்கத்துக்கு போனா நம்மளாம் நினைச்சுக்குவோம், நம்ம இதெல்லாம் பண்றோமே, ஒருவேளை நம்ம நரகத்துக்கு போனா நமக்கு இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நம்மளா கற்பனை பண்ணிக்கிறோம். மேம் ஸோ அந்த லீட் அஸ் டு ரெஸ்ட் ஸோ ஜென்ட்லி தட் வி கோ. சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்றோம்? ஜென்டிலா நம்ம அந்த இடத்த நோக்கி போயிட்டு இருப்போம். சரிங்களா? ஸ்கேர்ஸ் நோயிங் இஃப் வி விஷ் டு கோ ஆர் ஸ்டே. நம்ம போக போற இடத்த பத்தி நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ரொம்ப ஸ்கேர்ஸ் நோயிங். அதை பத்தி ரொம்ப மினிமமான ஐடியா தான் நமக்கு தெரியும். அப்போ அந்த குழந்தை எப்படி நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம தூங்க போகுதோ, அதே மாதிரி நம்மளும் என்ன பண்றோம்? நமக்கு இந்த பேர்த்துக்கு அப்புறம் என்ன பேர்த் இருக்குன்னு நம்ம தெரியாம நம்மளும் என்ன பண்ண போறோம்? தூங்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த போயம் முடியுது. பீயிங் டூ ஃபுல் ஆஃப் ஸ்லீப் டு அண்டர்ஸ்டாண்ட். ஸோ நம்ம இதை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கணும்? தூங்குனதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் இந்த போயம் நம்ம எழுத போறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ரால்ஃப் வால்டோ எமர்சன் எப்படி செயின்ட்னு சொல்றாங்களோ அதே மாதிரி ஹெச்டபிள்யூ லாங்ஃபெல்லோவும் செயின்ட்டும்பாங்க. ரொம்ப ஃபிலசாபிக்கலாக எழுதுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த போயமோட ரிமைனிங் லைன்ஸோட கான்டெக்ட் பார்த்தீங்கன்னா இது. அந்த போய்ட் டிஸ்கிரைப் ஹவு நேச்சர் கண்டக்ட்ஸ் அஸ் த்ரூ அவர் லைஃப் ஜேர்னி. சரிங்களா? எப்படி வந்து நம்ம ஒரு குழந்தைய தூங்க வச்சு அந்த அம்மா வந்து சந்தோஷப்படுறாங்களோ அதே மாதிரி நேச்சர் வந்து நம்மள ஒரு டிரான்ஸ் சிச்சுவேஷனுக்கு நம்மளை கூட்டிட்டு போய் நம்மளை இது பண்றாங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த போயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா போயம் டீல்ஸ் வித் வெரைட்டி ஆஃப் டாபிக்ஸ் லைக் மெடிடேஷன்ஸ் ஆன் த டைனமிக்ஸ் ஆஃப் டைம், மொராலிட்டி அண்ட் சோல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ தட் இஸ் ஆல் அபவுட் திஸ் போயம் நேச்சர் which was written by H.W. Longfellow.